स्टूडेंट्स वेलकम बैक टू द ग्रामर क्लास. नाउ 11th स्टैंडर्ड वोकैबुलरी इंग्लिश वोकैबुलरी आफ्टर द फर्स्ट लेसन वी डिस्कस्ड समथिंग अबाउट द वोकैबुलरी फर्स्ट पार्ट इज कंपाउंड वर्ड दैट इज फिनिश्ड. नाउ प्रीफिक्स and suffix or derivatives, these are the portions also you learnt in your 10th standard. Even though as a higher secondary class students we have to discuss something about the vocabulary. First one is prefix. What is prefix? What is prefix? What is suffix? A word or a group of words join with the base word or the root word, either beginning or in the end. Beginning of the base word or end of the base word, root word. That is called as prefix and suffix or derivatives. Okay, ungalku idu puri inda derivatives ngra ungalku pudusa irukum. Derivatives na enna sir? The prefix suffix theriyum. Prefix andha adha nalla nalla konninga p r e pre appadinave before munnadi nu artham alle indha artham pre kg precaution. Okay va अ प्री अब मुन अब अर्थम फिक्सन सेक प्रिफिक्सन मुर्चे मुर्चे मुन्े मुर्चे सफिक्स अब पिचे पिना सेक बेस पिना सेक अना वार्त मुनपो और वार्ते बुरी और वार्त इ डरेक्ट अब डरेक्ट वार्ता वो डिटी डरेक्ट डेरेक्ट अब नहीं उच्चरी अब डेरेक्टन सीरी डेरेक्टन सर डेरेक्टे वो इतना रूट वेड वेड़ के मुना अलग पिना मुना से प्रिफिक्स पिना से सफिक्स इतना चल रहे डेरेक्ट अभी वार्ते मुना से IN इन अभी वार्ते सेक इनडेरेक्ट अब दट इज प्रिफिक्स वर्ड अदे सफिक्स अब डायरेक्ट अभी अद्क पिना ओआर सेको डायरेक्टर अलग डायरेक्टर अलग ION डायरेक्शन पुरी पिना सेता सफिक्स मुना सेता प्रिफिक्स सर ओके सर डेरिवेटिव ना सर इतनी डेरीवेटिव यूस पड़ा समटम्स अंद वर्डे डायरेक्ट और वार्ता को डायरेक्ट वार्त रे डेरीवेटिव कंपिड़ी अब पड़ना रे वार्ते वो इनडेरेक्ट अलग डायरेक्टर अब अलग अदे वार्त डायरेक्शन कमा डायरेक्टर कुछ वार्ता डायरेक्ट डायरेक्टा नहीं पड़ी डायरेक्शन कमा डायरेक्टर डायरेक्शन डायरेक्टर प्रोनौंसेशन पातको इपड़ी पटा उन मार्क इतना डेरिवेटिव्स अब पड़े प्रिफिक्स इज ए लेटर और ए ग्रुप ऑफ लेटर्स विच इज एडेड टू द बिगिनिंग ऑफ ए रूट वर्ड डिफरेंट पड़ी बाहर बिगिनिंग ऑफ ए रूट वर्ड इन ऑर्डर टू मॉडिफाई इट इन ऑर्डर टू मॉडिफाई इट अब पड़ा यूस रूट वर्ड एबल रूट वर्ड फेस रूट वर्ड कोड रूट वर्ड अना वार्ता सेल मिस्यूज मिस्यूज एनेबल सरफेस डीकोड अब रूट वर्ड के मुना वार्त मॉडिफाई पड़ी और न्यू वर्ड क्रिएट पड़ पा दट इज कॉल्ड अस प्रीफिक्स सफिक्स अद सेम रूट वर्ड के पिना ए सफिक्स इज ए लेटर और ए ग्रूप ऑफ लेटर्स
added to the end of a root word. இதை நான் ஹைலைட் பண்ணல பாத்துங்க, இதை பாத்துக்கணும். The end of a root word, வார்த்தையின் முடிவில் ஒரு அசை சேர்க்கறது, ஒரு ஒரு எழுத்தையோ அல்ல ஒரு சில எழுத்துக்களையோ சேர்த்து புதிய ஒரு வார்த்தையை கிரியேட் பண்ணுறது. ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்க, ஹவுஸ் யங்ஸ், ஹவுஸ் யங், ராக் ஃப்ரெண்ட், இதுதான் வந்து பேஸ் வேர்டு ரூட் வேர்டு. அதுக்கு போடுற மாதிரி ஹவுஸ்ஃபுல், ஃபுல் சேர்த்துருவோம், ஹவுஸ்ஃபுல், யங்ஸ்டர், ராக்கி, ஃப்ரெண்ட்ஷிப், இல்லைன்னா சஃபிக்ஸ் வேர்டு. டெரிவேட்டிவ்ஸ் பாருங்களேன், வாட் இஸ் டெரிவேட்டிவ்ஸ் அப்படின்னாக்க, வேர்ட்ஸ் தட் ஆர் டெரிவ்டு ஆர் ஃபார்ம்டு ஃப்ரம் த பேஸ் வேர்டு பை ஆடிங் ப்ரிஃபிக்ஸஸ் அண்ட் சஃபிக்ஸஸ் ஆர் கால்டு டெரிவேட்டிவ்ஸ். ஒரு வார்த்தையை ஒரு வார்த்தையில் ப்ரிஃபிக்ஸை சேர்த்தோ அல்லது சஃபிக்ஸை சேர்த்தோ புதுசு புதுசாக உருவாகிற மாதிரி இருக்கும், அதான் டெரிவேட்டிவ்ஸ். ஒரு முறை எக்ஸாமில் கேட்டாங்க, ரைட் டூ டெரிவேட்டிவ்ஸ் ஃபார் த ஃபாலோயிங் வேர்டு அப்படின்னு கொடுத்தான். நிறைய பிள்ளைகள் டெரிவேட்டிவ்ஸ் என்னன்னே தெரியல, அப்போ கன்ஃபியூஸ் ஆகி போயிட்டாங்க. அப்படி என்ன பண்ண, டெரிவேட்டிவ்ஸ்னால் கூட அந்த ஒரு வார்த்தையை நீங்கள் என்ன பண்ணலாம், ப்ரிஃபிக்ஸாவோ சஃபிக்ஸாவோ வச்சு யூஸ் பண்ணிடலாம். அப்படி தான் டெரிவேட்டிவ்ஸ். நான் அந்த ஒரு வார்த்தையை மீண்டும் ரீகால் பண்ணிக்க, டைரக்ட், இன்டைரக்ட், டைரக்டர், இது என்னது டெரிவேட்டிவ்ஸ். அதாங்க ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்தேன், ஹானஸ்ட் அப்படிங்கிற வார்த்தையை போட்டு, ஹானஸ்ட் இந்த வார்த்தையை எப்படி சார் எழுதலாம் அப்படின்னாக்க, டிஸானஸ்ட், ஹானஸ்டி, டிஸானஸ்ட், ஹானஸ்ட், தட் இஸ் ரூட் வேர்டு, பேஸ் வேர்டு. அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுறோம், ஒரு ப்ரிஃபிக்ஸை போகிறோம் டிஸானஸ்ட், சஃபிக்ஸை போகிறோம் ஹானஸ்டி. அப்போ இதோட டெரிவேட்டிவ்ஸ் என்ன, ஹானஸ்டோட டெரிவேட்டிவ்ஸ் என்ன பண்ணுறீங்க, டிஸானஸ்ட், ஹானஸ்டி, எழுதாங்க உனக்கு மார்க் போடுறாங்க. சரி, இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நான் ஒரு சில வேர்ட்ஸ் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா இப்போ போர்டில் மீண்டும் அழைச்சி எழுதுனா வந்து உங்களுக்கு டைம் பத்தாது, டைம் போயிட்டே இருக்கும். நான் அப்படியே ஓவரால் டிக்டேட் பண்ணுறேன், ப்ரிஃபிக்ஸ் ஒரு 10 வேர்ட்ஸு, சஃபிக்ஸ் ஒரு 10 வேர்ட்ஸு அப்படி சொல்கிறேன். நீங்கள் அப்படியே நோட்டில் வந்து நோட் பண்ணிக்க, ஓகேவா? நீங்கள் நான் சொல்கிறது மட்டும் நீங்கள் புதுசாக கூட நீங்கள் எழுதலாம், நான் சொல்கிறது ஒரு வார்த்தை, நீங்கள் வேணால் அப்படி போட்டுங்களேன். உங்களுக்கு என்ன மைண்டில் தெரியுதோ அந்த வார்த்தை நீங்கள் பக்கத்தில் பென்சிலாக கூட எழுதி நீங்கள் நாளைக்கு நோட்டில் காட்டும்போது, சார் இது நல்லா இருக்கும்னு பாருங்கள் அப்படி சொல்லுங்கள். இப்போ வைரஸ், வைரஸ் இப்போ இன்றைக்கி உலகம் முழுக்க அதான் நடக்குது, கொரோனா வைரஸ் அப்படின்னு சொல்கிறோம், வைரஸ். இதெல்லாம் பண்ணலாம் ப்ரிஃபிக்ஸ் என்ன பண்ணலாம், ஆன்டி வைரஸ், ANTI, ஆன்டி வைரஸ், வைரஸ். நெக்ஸ்ட்டு மெரிட்ஸ், மெரிட்ஸ், டிமெரிட்ஸ், ஓகேவா? மெரிட்ஸ், டிமெரிட்ஸ். நீங்கள் எப்படி எழுதும்போது எழுதிக்கிங்க, மெரிட்ஸ் அப்படின்னு போட்டு இஸ் ஈக்குவல் டு டிமெரிட்ஸ் போட்டு அந்த டி மேலே போடும்போது இப்போ வைரஸ் ஆன்டி வைரஸ் போடுவோம், அந்த ஆன்டிங்கிற வந்து நம்ம பென்சிலாக லைட்டாக ஒரு சின்ன ஹைஃபன் கோட் மாதிரி போட்டுணும். அப்புறம் கீழே எழுதும் பொழுது மெரிட்ஸ் இஸ் ஈக்குவல் டு டிமெரிட்ஸ், அந்த டி மட்டும் லைட்டாக அது கேப் போடக்கூடாது, டி எழுதுபிட்டு இந்த பொழுது கேப் போட்டு அப்புறம் போய் மெரிட்ஸும் போடக்கூடாது, சேர்த்த மாதிரியே எழுது டிமெரிட்ஸ் கையில் எழுது. அந்த அந்த டிக்கு மட்டும் என்ன பண்ணுறீங்க, டிஇ அந்த வார்த்தையை மட்டும் சின்னதாக பென்சிலாக ஹைலைட் பண்ணுங்க, டிமெரிட்ஸ். நெக்ஸ்ட் பவர், பவர், எம்பவர். நெக்ஸ்ட்டு எழுதிங்க அப்படியே மினிஸ்டர், எக்ஸ் மினிஸ்டர், மினிஸ்டர், எக்ஸ் மினிஸ்டர், அண்டு ஹெட், ஹெட்டுங்கிறது ஃபோர் ஹெட் மீனிங் மாறுது பாருங்க, ஹெட், ஃபோர் ஹெட், ப்யூர், ப்யூர், இம்ப்யூர், செக்யூர், செக்யூர், இன்செக்யூர், ரெகுலர், இர்ரெகுலர், லெக்சிகல், நான் லெக்சிகல். இது நான் லெக்சிகல் ஃபில்லர்ஸ் உங்களுக்கு ஒரு போர்ஷனே இருக்குது, நான் அதை அப்புறம் உங்களுக்கு நடத்தும் போது வர்றேன், நீங்கள் போய் எழுதிக்க. லெக்சிகல், LEXICAL, லெக்சிகல், நான் லெக்சிகல், LEXICAL, லெக்சிகல், நான் லெக்சிகல். பெய்டு, ப்ரீபெய்டு, நம்ம ப்ரீபெய்டு கார்டு போஸ்ட் பெய்டு கார்டெலாம் ப்ரீபெய்டு, போஸ்ட் பெய்டும் போடலாம். ஹாப்பி, அன்ஹாப்பி, இதெல்லாம் போட்டுக்க, இதெல்லாம் வந்து ப்ரிஃபிக்ஸு. சஃபிக்ஸுக்கு ஒரு சில வார்த்தைகள் சொல்கிறேன், அதை சஃபிக்ஸ் போட்டுக்கு நீங்கள் அப்படியே ஆட் பண்ணி எழுதிக்க. ஹவுஸ், ஹவுஸ்ஃபுல், அந்த ஃபுல்ங்கிற வார்த்தை சஃபிக்ஸு, ஹவுஸ்ஃபுல்,
மார்டல் எம்ஓஆர் எம்ஓஆர்டிஎல் மார்டல் இம்மார்டல் ஏபிள் அது ஏபிள் வந்து எனேபிள் வந்து இதில் அது ப்ரிஃபிக்ஸில் வரும் அதை விட்டுருங்க அது உங்களுக்கு சஃபிக்ஸில் வராது சஃபிக்ஸில் வரக்கூடாது இதை மட்டும் போட்டுருங்க ஹோப்ஃபுல் ஹோப்ஃபுல்லி எல்ஒய் ஹோப் ஹச்ஓ பிஇ எஃப்யூஎல் ஹோப்ஃபுல் இன்னொரு எல்ஒய் சேர்த்துக்க ஹோப்ஃபுல்லி ஹோப்ஃபுல்லி சைல்டு சைல்டிஸ் சைல்டு சைல்டிஸ் ராக் ராக்கி அது அங்கேயே போட்டுக்கன்னு நினைக்கிறேன் ஆமாம் ராக் ராக்கி அந்த வார்த்தை இருக்கட்டும் ராக் ராக்கி ஹாப்பி ஹாப்பினஸ் ஹாப்பி ஹாப்பினஸ் மெர்சி மெர்சி லெஸ் அந்த ஹாப்பி மெர்சி அதெல்லாம் பார்த்தோன்னாக்கா ஹெச்ஏபிபி ஒய்னு போடுவீங்க ஓகேவா ஹெச்ஏ ஒய் போடுற மாதிரி அந்த ஒய்யை நீங்கள் இங்கே மாற்றும் போது ஹாப்பினஸ்ன்னு போடும்போது ஒய்யை ஐயாக மாற்றிக்கணும் ஹாப்பி அது கூட போய் நெஸ் அப்படி சேர்த்துடக்கூடாது அந்த ஒய்யை ஐயாக மாற்றி ஹாப்பினஸ்னு போடணும் அதே தான் மெர்சி எம்இஆர்சிஒய் மெர்சி இரக்கம் கருணை போடுறீங்க இல்லையா அந்த ஒய்யை ஐயாக மாற்றி போடணும் மெர்சிலஸ் இரக்கமற்ற கருணையற்ற அப்படின்னு போடணும் ஷிப் ஃப்ரெண்ட்ஷிப் ஃபெல்லோஷிப் ஃபெல்லோஷிப் ஃப்ரெண்ட்ஷிப் இந்த மாதிரி வரதான் அதெல்லாம் சஃபிக்ஸில் வரக்கூடியது அப்புறம் அதுலேயே பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் சில வார்த்தை ஆட்டோகிராஃப் புரியுதுங்களா அப்புறம் வந்து ஹானரபிள் டேஞ்சரஸ் மியூசிசியன் மியூசிசியன் ஆக்டிவிட்டி டிஃபரன்ஸ் இதெல்லாமே சஃபிக்ஸ் தான் இதெல்லாம் சஃபிக்ஸ் தான் முக்கியமாக அதுபோல் இந்த ப்ரிஃபிக்ஸ் அண்ட் சஃபிக்ஸு உங்களுக்கு சொல்லிட்டேன் ப்ரிஃபிக்ஸ் அண்ட் சஃபிக்ஸ்னாக்க ஒரு ரூட் வேர்டை கொடுத்து கீழே இருக்கு கீழே வந்து சில ஒரு ஒரு லெட்டரோ சில லெட்டர்ஸோ கொடுத்துருப்பான் அதை எடுத்து நீங்கள் முன்னாடியே பின்னாடியே சேர்த்து உருவாக்குறா ப்ரிஃபிக்ஸ் முன்னாடி சேர்த்தா ப்ரிஃபிக்ஸ் பின்னாடி சேர்த்தா சஃபிக்ஸ் டெரிவேட்டிவ்ஸ் ஒரே ஒரு வேர்டு மட்டும் கொடுத்துருவோம் நீயே தான் சொந்தமாக கிரியேட் பண்ணும் அது அவங்க உங்களுடைய அண்டர்ஸ்டாண்டிங் டேலண்ட்டை பொறுத்து நீங்களே கிரியேட் பண்ணுறது தான் டெரிவேட்டிவ்ஸ் சொல்கிறது அதனால் ரொம்ப ஈஸி தான் ஸோ அதனால் இந்த இதை நீங்கள் செய் இப்போ ஸ்டாப் அப்படிங்கிற வார்த்தை கொடுத்துட்றான் ஸ்டாப் அப்படின்ற வார்த்தையை கொடுத்துட்டு இதுக்கு டெரிவேட்டிவ் சொல்லணும்னா என்ன பண்ணலாம் ஒன்று வந்து நான் ஸ்டாப் இன்னொன்று என்ன பண்ணலாம் ஸ்டாப்பபிள் அப்படின்னு பண்ணணும் இந்த மாதிரியான வார்த்தையெல்லாம் நீங்கள் உருவாக்குறது இந்த வந்து டெரிவேட்டிவ்ஸ் ஒரு வார்த்தைக்கு என்னென்ன என்னென்ன புது புது வார்த்தை க்ரியேட் பண்ணுறது அப்படிங்கிறது தான் டெரிவேட்டிவ்ஸ் ஸோ இதை நல்லா நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள் நம்ம சொன்ன இந்த எக்ஸசைஸ்லாம் நீங்கள் எழுதின நோட்டில் அப்லோடு பண்ணுங்கள் நான் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு இன்னும் சில சஜஷன்ஸ் சொல்கிறேன் இப்போ இதுக்கு அடுத்த ஒரு கிளாஸ் இருக்குது அந்த கிளாஸில் வந்து அடுத்த ஒரு வொக்காபுலரிஸ் இருக்குது அதை நம்ம என்னென்னு பார்ப்போம் தேங்க்யூ ஃபார் வாட்சிங்